ஹலோ வெல்கம் டு த ஃபர்ஸ்ட் டைம் தமிழ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வீடியோ என்னன்னா 3 பேர்ட்ஸோட ஃபேக்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் கீழே ரெட் கலர் பட்டன் கீழே அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேர்ட் என்னன்னா ஸ்டார்லிங் பேர்ட். இங்கிலாண்டில் பார்க்கப்படும் குயில் இனத்தை சேர்ந்தது தான் ஸ்டார்லிங் பேர்ட். இதை டெலிஃபோன் மணிப்பறவைன்னு கூட சில பேர் கூப்பிடுறாங்க. ஏன்னா இது ஃபோன் ரிங் ஆகுற மாதிரியே சத்தம் போடும். அதனாலேயே ஃபோன் ரிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போய் பார்க்கும்போது கடைசியில் பார்த்தா இந்த பேர்ட் தான் கத்திகிட்ருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனாலேயே அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப குழம்பி போயிடுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்னன்னா அதிர்ஷ்ட ஆந்தை இந்தியாவில் துரதிர்ஷ்ட பறவைன்னு தானே சொல்கிறாங்க. ஆனால் இட்டாலியில் அது இல்லை. இட்டாலியில் அதிர்ஷ்ட பறவைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆந்தையோட முகத்தில் முழிச்சா அவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் ஆந்தை ரொம்ப துரதிர்ஷ்ட பறவைன்னு சொல்கிறாங்க. யார் நம்ப முடியும்? அதுதான் எனக்கு தெரியல. மூன்றாவது என்னன்னா லிட்டில் ஸ்கேலி, அதாவது செதில் வயிற்று மரங்கொத்தி. இது 29 சென்டிமீட்டர் இருக்கிறதுனால தான் இதுக்கு லிட்டில் ஸ்கேலின்னு பேர் வச்சுருக்காங்க. சேர்ந்து இது புல் பச்சை கலரோடு இருக்குது. சேர்ந்து இது மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்குது. இது மார்ச் முதல் மே வரை அந்த பருவத்தில் மட்டும்தான் இது அடிமரத்தில் 3 முதல் 5 முட்டைகள் இடும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.